இருக்கா. அவ்வளோதான். இப்போ தான் இது பண்ணணும். காத்துல நிற்காது. சேர்த்தான் போகிறேங்கண்ணா. ரெண்டு சுட போட இப்போ தான் எரிட்டா பண்ணுங்க எல்லாத்தையும் மிச்சு பிடிக்கிறாங்க இருந்தாலே. இப்போ தான் கும்பிட்டு ஊற்று. எல்லாம் வீட்டாண்டா போனால் காற்று எந்த வகையில் அடிக்குது, நீ எந்த வகையில் ஆண்டை கட்டுற? எங்கள் பெரியாங்கோயில் பூச்சாரி பற்ற வச்சாருன்னா அப்படி எரியும், அம்மியே அம்மியாது. அவர் சுத்தமான பூச்சாரி. கும்பிடுண்ணா பையா. போனா சந்தனெல்லாம் வச்சு விடல யாருக்குமே. அண்ணன் வச்சு விட்டு கும்பிடுங்க. கும்பிட்டு சந்தனம் வைப்பீங்களா? என்னங்க ரைட்.